இது மாதிரி காத்துல வந்து பரோட்டாவை சுத்தி சுத்தி வரதுக்கான ரீசன் என்னன்னா, இந்த பரோட்டா நல்லா லேயர் லேயரா வரதுக்கும் பரோட்டா சாஃப்டா வரதுக்காக அந்த மாதிரி சுத்தி விட்டு போடுறாங்க. சோ இது எப்படி பண்ணலான்றதான் பார்க்கலாம் வாங்க. நல்லா ஊற வச்ச பரோட்டா மாவை கட் பண்ணி பீஸா எடுத்து அந்த பீஸை கீழே போட்டு ஜஸ்ட் கையில அழுத்தியே பார்த்தீங்கன்னா இந்த பரோட்டா மாஸ் எல்லாம் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் அதிகமா இருக்கும். நீங்க பிகினரா இருக்கீங்கன்னா எப்படி சப்பாத்தி வந்து சுத்துவீங்களோ அதே மாதிரி கட்டையை எடுத்து இது மேல வந்து சுத்துனுங்க. அப்பதான் மேடு பள்ளம் இல்லாம இருக்கும். மாவை எடுத்து நீங்க சுத்தும் போது பரோட்டாவும் உங்களுக்கு நல்லா லேயரா வருங்க. இதை சுத்துறது பாத்தீங்கன்னா ஒரு கை நல்லா இப்படி மேல வச்சுட்டு கீழே ஒரு 2 விரலால பிடிச்சி அந்த கையால கிளியரா சுத்தி சுத்தி விடணும். அந்த பரோட்டா லேயர் வந்து பெருசாயிட்டே போகணும். இதுல மெயினான மேட்டர் என்னன்னா, இந்த மாவை எடுத்து நல்லா காத்துல சுத்தி சுத்தி விட்டு பண்ணுங்க. இந்த மாதிரி சுத்தி விட்டு பண்ணதுக்கு அப்புறம் ஆப்போசிட்டா 2 பிளேஸ் எடுத்து அந்த 2 பிளேஸ்ல இருந்து வச்சு சுத்தி வச்சீங்கன்னா பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நீங்க இது கட்டை வச்சு தேய்ச்சி பரோட்டா சுட்டா பக்கா வந்துருங்க. எனக்கு இது வந்து சுத்த தெரியாதுங்க. நான் இப்பதான் இவங்க கிட்ட கத்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டே வந்து கத்துக்கிட்டேன். 2வது டே வந்து எப்படி பண்ணுன்றது நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஸோ நீங்க அதை பார்த்து எப்படி பரோட்டா சுத்தணுன்றதை கத்துக்குங்க.